உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம சேனலுக்கான டெலிகிராம் சேனல் நம்ம வச்சிருக்கோம். அங்க ரீசன்ட் டைம்ல வரக்கூடிய ஆஃபர்ஸ் என்ன டைம் டு டைம் அப்டேட் ஆகுதோ அண்ட் கலெக்டபிள் ஆஃபர்ஸ் அண்ட் ஃப்ரீக்வென்ட்லி வரக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ₹1 ஆஃபர்ஸ் இது எல்லாத்தையுமே நம்ம ஷோரா நம்மளுடைய சாய்ஸ் டு பெஸ்ட்டுக்கான டெலிகிராம் சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஷோரா நீங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க, போய் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான ஆஃபரை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா டாப் 5 பெஸ்ட் சீலிங் ஃபேன் மாடல் தான் பார்க்க போறோம். சீலிங் ஃபேன் கண்டிப்பா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஃபேன் தான். ஏன்னா டியூரிங் சம்மர், வின்டர், ரெய்னி சீசன் எல்லாத்துக்குமே எல்லா சீசனுக்குமே நம்ம ஃபேன் அப்படிங்கறத கண்டிப்பா வாங்கியே ஆகணும். ஏன்னா காத்து இல்லாம நம்மளே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட இந்த சீலிங் ஃபேன்ல இப்போ என்னென்ன மாதிரியான லேட்டஸ்ட் டெக்னாலஜி எல்லாம் இன்பில்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது BLDC டெக்னாலஜி. ஸோ இது மூலமா பவர் சேவிங்ஸ் ரொம்பவே நல்லா டெவலப் பண்ணிருக்காங்க. ஸோ அதனால பெரும்பாலும் நம்ம BLDCல இருக்கக்கூடிய சீலிங் ஃபேன் சூஸ் பண்றது ரொம்பவே அட்வைசபிளா இருக்கு. சீலிங் ஃபேன்ல ரொம்ப காமனா நம்ம வீடுகளில் யூஸ் பண்றது 1200 mm தான். அதாவது 48 இன்ச்ல வரக்கூடிய சீலிங் ஃபேன் தான் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம வாங்கக்கூடிய அந்த பர்டிகுலரா இருக்கக்கூடிய சீலிங் ஃபேன்ஸ்ல கலர்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க லைட் கலர்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா நிறைய டஸ்ட் ஃபார்ம் ஆகும். இது மூலமா உங்களுடைய ஃபேனுடைய கலர் ஓவராலா சேஞ்ச் ஆயிடும். அண்ட் ஃபேனை பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம கண்டிப்பா அப்பப்போ தொடச்சு வச்சுக்கிறது இன்னுமே நம்மளுக்கு பெட்டரான ஒரு ஆப்ஷனா இருக்கும். ஏன்னா மேல டஸ்ட் நம்மளுடைய அந்த ஃபேன் ஃபெதர்ல தங்க ஃபேன் ரோல் ஆகும் பொழுது நம்மளுக்கு அந்த காத்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் நம்மளுக்கு வராது. சோ அதனால பாத்தீங்கன்னா 2 months once ஆவது நீங்க அந்த ஃபேனை க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கு நல்ல ஏர் த்ரூ கொடுக்கும். ரஸ்ட் ஃப்ரீ கோட்டிங் கொடுத்திருக்காங்களா லாங்கர் லைஃப்காக, அதையும் பாத்துக்கோங்க. ஏன்னா இதெல்லாமே லேட்டஸ்டா நம்மளுக்கு நிறைய ஃபேன்ஸ்ல கொடுக்குறாங்க. BE ரேட்டிங், அதாவது ஸ்டார் ரேட்டிங்ஸ் என்ன கொடுத்திருக்காங்க நீங்க வாங்கக்கூடிய ஃபேன்ல, அதையும் பாத்துக்கோங்க. இதை டிபெண்ட் பண்ணி நம்மளுக்கு பவர் சேவிங்ஸ் நம்ம கால்குலேட் பண்ணலாம். 100% காப்பர் மோட்டார் இன்பில்ட் பண்ணிருக்காங்களா, அதே மாதிரி நல்ல ஹை எஃபிஷியன்சியா நம்மளுக்கு நம்ம வாங்கக்கூடிய அந்த சீலிங் ஃபேன்ஸ் எல்லாமே வருதா அப்படிங்கறத பாருங்க. 52 வாட்ல 300க்கு மேல இருக்கக்கூடிய RPMல இந்த ஃபேன்ஸ் எல்லாம் வருதான்றதையும் கம்ப்ளீட்டா டீடைலா பாருங்க. அண்ட் ப்ராடக்டான வாரண்டியை பொறுத்தவரை 1 வருஷம் to 2 வருஷம் அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு கொடுக்குறாங்க ஒவ்வொரு கம்பெனியும். ஸோ நம்ம வாரண்டி அதிகமா இருக்க மாதிரியான ஃபேன்ஸ் வாங்குறது கண்டிப்பா அட்வைசபிள் தான். ஸோ அதை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்ட் சீலிங் ஃபேன் மாடல் என்னென்ன இருக்குன்றத பார்க்கலாம். நம்மளுடைய டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் சேனலை இன்னும் நீங்க ஃபாலோ பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா உடனடியா லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், போய் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க Amazon, Flipkart இந்த மாதிரியான உடனுக்குடன் வரக்கூடிய டீல்ஸ் அண்ட் அப்டேட்ஸ், அது மட்டும் இல்லாம பேங்க் ஆஃபர்ஸ், அது மட்டும் இல்லாம ரொம்பவே சீப்பா கிடைக்கக்கூடிய லூட் ஆஃபர்ஸ் இதெல்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 10th பிளேஸ்ல பஜாஜ் சீலிங் ஃபேன் பத்தி பார்க்க போறோம். 1200 mm ஃபுல்லி அலுமினியம் பாடி கொண்ட சீலிங் ஃபேன் மாடல். ஆன்டி பாக்டீரியல் கோட்டிங் பாலிஷ்டு சீலிங் ஃபேன்ஸா வந்திருக்கு. யூனிக்யூ டைமண்ட் ஷேப்டு ட்ரிம்ஸ் டுவல் டோன் கலர்ஸோட தராங்க. ஆன்டி வைரல் அண்ட் ஆன்டி பாக்டீரியல் கோட்டிங்கோட தராங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹2533 செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 9th பிளேஸ்ல V-Guard சீலிங் ஃபேன் பத்தி பார்க்க போறோம். 1200 mm அல்ட்ரா ஹை ஸ்பீட் சீலிங் ஃபேன் மாடல். 100% காப்பர் மோட்டார் அண்ட் ஹை பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். அட்வான்ஸ்டு கோட்டிங் ஃபார் எக்ஸ்ட்ராஆர்டினரி ரஸ்ட் ரெசிஸ்டன்டோட தராங்க. கம்ஸ் வித் 2 இயர்ஸ்க்கான வாரண்டி கவரேஜும் ப்ரொவைட் பண்றாங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹2599 செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 486 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 8th பிளேஸ்ல Zone Plus சீலிங் ஃபேன் பத்தி பார்க்க போறோம். Zone Pulse BLDC ஹை ஸ்பீட் 1200 mm ரிமோட் கொண்ட ஃபேன் மாடல். லோ பவர் கன்சம்ப்ஷன் டைமர் டர்போ மோட் கொடுத்திருக்காங்க. மேட் இன் இந்தியா ஃபேன். 100% காப்பர் வைண்டிங்ஸோட வருது. ஸ்பீட் கண்ட்ரோல், ரிவர்ஸ் டைரக்ஷன் அண்ட் LED லைட்ஸும் இருக்கு. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹2599 செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 12 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல GM சீலிங் ஃபேன் பத்தி பார்க்க போறோம். சீலிங் ஃபேன் பிரவுன் 1200 mm and 373 RPM ஓட வருது. பவர்ஃபுல் மோட்டார் வித் எக்ஸ்ட்ரா காப்பர் ஃபேன் மாடலா தந்திருக்காங்க. ப்ரீ லூப்ரிகேட்டட் க்ளோஸ்டு டபுள் பால் பியரிங்ஸ் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. சூட்டபிள் ஃபார் லிவிங் ரூம். 25 monthsக்கான வாரண்டியும் இதுல இருக்கு. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹1299 செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 13 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல ஸ்டாண்டர்ட் சீலிங் ஃபேன் பத்தி பார்க்க போறோம். 1200 mm சீலிங் ஃபேன் பியூர் ஒயிட் ஓஷன் கலர்ஸோட எக்ஸ்ட்ராடினரியான ஃபீச்சரோட வருது. 100% காப்பர் மோட்டார், டபுள் பால் பியரிங், கம்ஸ் வித் ஏரோடைனமிக்கலி பேலன்ஸ்டு பிளேட்ஸ், 400 RPM and 2 இயர்ஸ்க்கான மேனுஃபேக்சர்ஸ் வாரண்டியும் தராங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹2800 செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 7 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
5th பிளேஸ்ல ஹேவல்ஸ் சீலிங் ஃபேன் பத்தி பார்க்க போறோம். 1200 mm டஸ்ட் ரெசிஸ்டன்ட் ரிமோட் சீலிங் ஃபேன் மாடலா கொண்டு வந்திருக்காங்க. பவர்ஃபுல் மோட்டார் ஃபார் superior air delivery, classic look to match premium decor, excellent performance even at low voltage கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2890 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 3768 verified reviews இருக்கு. 4th பிளேஸ்ல லுமினோ சீலிங் ஃபேன் பத்தி பார்க்க போறோம். பிளேட் 1200 mm ஹை ஹேர் டெலிவரி 230 cm வரைக்கும் வரும். 1200 mm BE ஸ்டார் சீலிங் ஃபேன் மாடல் 390 rpm ஹை ஸ்பீட் ஏர் ஃப்ளோ ஃபேனாக கொண்டு வந்திருக்காங்க. பவர்ஃபுல் ஏர் டெலிவரி ஹோம் சீலிங் ஃபேன் இது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2975 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 72 verified reviews இருக்கு. 3rd பிளேஸ்ல ஓரியன் சீலிங் ஃபேன் பத்தி பார்க்க போறோம். ஸ்ட்ராங் அண்ட் டெக்கரேட்டிவ் ஒயிட் சீலிங் ஃபேன் மாடல் 1200 mm BE ஸ்டார் சீலிங் ஃபேன் மாடலா கொண்டு வந்திருக்காங்க. ஃபேன் வித் ஃபேன் ஸ்பீட் ஆஃப் 350 rpm வரும். டபுள் பால் பியரிங் டெக்னாலஜிஸோட வந்திருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 22918 verified reviews இருக்கு. 2nd பிளேஸ்ல Crompton சீலிங் ஃபேன் பத்தி பார்க்க போறோம். 1200 mm 48 inch decorative ceiling fan model comes with anti dust technology, anti dust 70 watts கான ceiling fan, wide ஆன tip blades கொடுத்திருக்காங்க. high speed 370 rpm 226 cm air deliveryயும் இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 1507 verified reviews இருக்கு. 1st பிளேஸ்ல பாலிகேப் சீலிங் ஃபேன் பத்தி பார்க்க போறோம். பிரைம் ஹை ஸ்பீட் 1200 mm சீலிங் ஃபேன், பிராட் பிளேட் டிசைன், ensures high hair circulation, டைனிங் ரூம், பெட்ரூம், லிவிங் ரூம் எல்லாத்துலயும் யூஸ் பண்ணிக்கலாம். Amazonல இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 3000 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 82 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த சீலிங் ஃபேன்ஸ் எல்லாத்தையும் Flipkart and Amazon அந்த இடமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேற அப்படி ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சந்திக்கிறேன். சைனிங் ஆஃப் ஜெய் பாபா. See you, have a nice day.